Hi friends, Chettinad chicken gravy. Or kadaiyila, or spoon oil vittu, daniya or spoon. Kanja malaga rendu. Melagu or spoon. சீரகம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சோம்பு ஒரு ஸ்பூன் பட்டை கிராம்பு கொஞ்சம் நல்லா போட்டு நல்லா வதக்கணும் முந்திரி ஒரு 4-5 போட்டு வதக்கணும் வதக்க தனியாக ஒரு தட்டில் பிளேட்டில் ஆற வைக்கணும் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆயில் விட்டு வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு இதையும் நன்றாக வதக்கணும் கூடவே தேங்காயும் போட்டு நல்லா வதக்கி எடுத்து முதல்ல தேவையான அளவு மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூளும் போட்டு நல்லா வதக்கிடணும் வதக்கிட்டு அந்த ஃபஸ்ட்டு அந்த பொடியை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வதக்கின இதையும் விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும் இப்போ ஒரு குக்கர் வச்சு கொஞ்சம் ஆயில் போட்டு ஒரு வெங்காயம் பொடியை நறுக்கின ஒரு வெங்காயம் வதக்கணும் கொஞ்சம் கருவேப்பிலை கூட ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கணும் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணும் வெங்காயம் தக்காளி கூட உப்பு போட்டு வதங்கினா நல்லா சுருண்டு வதங்கணும்
கூட சிக்கன் போட்டு சிக்கன் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டு நல்லா வதக்கணும். நன்றாக வதக்கணும். இப்போ சிக்கனில் தண்ணி விடும், அந்த தண்ணி கொஞ்சம் வத்தி வத்துற அளவுக்கு வதங்கினா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட போட்டு நல்லா வதக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி உங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி திக்காக வேணும்னா கிரேவி ஆட்டம் திக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிங்க, இல்லை ஜாஸ்தி வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா லிக்விடாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்பு பதத்துக்கு நீங்கள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு செஞ்சுக்கலாம். இப்போ டேஸ்ட்டு பார்த்தா உப்பு கம்மியாக இருந்தது, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான கொத்தமல்லி போட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும். அவங்கவுங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் வச்சுக்கலாம், எங்கள் குக்கருக்கு ரெண்டு விசில் நான் வைக்கிறேன். இப்போ ரெண்டு விசில் ஆகிடுச்சு, விசில் அடங்கினோடனே குக்கர் ஓப்பன் பண்ணுறேன், பாருங்கள் கிரேவி எப்படி இருக்குன்ட்டு. இது இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் இந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்க்யூ.